ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நித்யாஸ் கார்டன். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது குட்டி ஒரு சின்ன செடின்னு வச்சுக்கோங்களேன். ஓகேயா, இவ்வளோ தான் இருக்குது ஹைட்டு. சரியா, இதில் வந்து லீஃப்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. பார்த்தீங்களா, இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு சொன்னேன் இல்லையா, பார்க்கலாமா? இந்த லீஃப் இருக்குல்ல, இந்த லீஃபுக்கு பின்னாடி பாருங்களேன், இங்கே பாருங்க, எவ்வளோ அழகான ஒரு கூடு தெரியுதுங்களா? அதில் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். தெரிய மாட்டேங்குது, சரியா உள்ளுக்குள்ளே தெரிய மாட்டேங்குதுல. குருவி எங்கேயாவது வந்துருச்சுன்னா பாவம், அதை தவிக்கும். குட்டி குட்டியாக 2-3 எக் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், தெரியுதா என்னன்னு தெரியுதா? உள்ளுக்குள்ளே தெரிய மாட்டேங்குது. மேலால் தான் வந்துட்டு ஒரே ஒரு எக்கு தான் இருக்குது. சூப்பரில். அந்த ஒரு எக்கும் வந்து அழகாக பொரிஞ்சு வரணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே பாருங்கள், பஞ்சு வச்சு வெளியில் பாருங்கள், இந்த லீஃப்லாம் பாருங்கள் எப்படி தைச்சு அழகான ஒரு கூடு. எப்படிங்க, லீஃபில் ஒரு பக்கம் இப்படியா, அடுத்த பக்கம் காமிக்கிறேன் இருங்க. இங்கே பாருங்கள், சூப்பரில். ஒரே ஒரு லீஃப் தாங்க. நம்ம அதை தொட்டோம்னா நம்ம மனிதர்களோட வாடை வந்து அதுக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால் நான் அந்த கூடை தொடலை. ஓகேங்களா, இங்கே பாருங்கள் எப்படி இந்த பஞ்செல்லாம் வந்து எங்கே கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து பூஜைக்காக வந்துட்டு இந்த பஞ்சு இதெல்லாம் வந்துட்டு சாமிக்கு சாத்துவோம். அதாவது வஸ்திரம் சொல்லிட்டு சாத்துவோம். ஸோ அதெல்லாம் வந்து கீழே போட வேணாம்னு சொல்லிட்டு இது கொண்டு வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், அந்த ரெட்டு கலரில் தெரியுதுல்ல, அதெல்லாம் வந்து நாங்கள் குங்குமம் தடவினது தான். அதை எவ்வளோ ஃபைனாக பண்ணி எவ்வளோ சூப்பராக பாருங்கள். அதில் ஒரு நூல் கூட கட்டியிருக்கு, நூல் மாதிரி நாரை வச்சு கட்டியிருக்கு பாருங்களேன். அட்டகாசம் இல்லை? உள்ளுக்குள்ளே எல்லாம் நார் வச்சுருக்குங்க, வெளியில் அந்த பஞ்சு. அடடடடடா, எத்தனை ஒரு அமைப்பு பாருங்கள் இதில். சூப்பரில். அதை தொடாமல் தான் பார்த்துட்ருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லபடியாக வந்து சூப்பராக அதுவும் வந்துட்டு தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஓகேங்களா, காற்று வேறு நல்லா வீசுது. இது வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த செடி வந்துட்டு நல்லா வெயிலில் தான் இருக்குது. ஸோ இந்த தொட்டியை மட்டும் அழுங்காமல் நகர்த்தி நிழலில் வச்சுட்டு போகிறேன். அப்புறம் அது பார்த்துக்கட்டும் இல்லையா? சூப்பரில். எப்படி நம்ம கட்டுனா இந்த மாதிரி வருமா? அவங்களுக்கு என்ன வசதி, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தேடி தேடி பிடிச்சி எல்லாம் கட்டிக்கிறாங்க பாருங்க. போன தடவை அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தோம், குருவி வந்து குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அது மரத்தில் கட்டுறாங்க. இவங்க பாருங்கள், ஒரே ஒரு லீஃப் தான், நல்லா பெரிய லீஃபாக எடுத்து இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து சேர்த்தி அந்த நாரை வச்சு அதையும் இந்த பஞ்சும் சேர்த்து எவ்வளோ இறுக்கமாக பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அது விழுகாமல் இருக்கிறதுக்கு அந்த சைடில், அந்த இலையோட சைட்ல எல்லாம் ஓட்டை போட்டு தைச்ச மாதிரி கொண்டு வந்து இங்கே பாருங்களேன். என்ன ஒரு பாதுகாப்பில். இது நல்லா ஹாப்பியாக வளரட்டும் வேண்டிக்கலாம். ஓகே, தேங்க்யூ. தாளினைவோம், உலகை காப்போம். நன்றி.